ஸோ இவர் பார்த்தீங்கன்னா Quaker Parrot. ஸோ இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேம் தொட்ட ஒரு பேரட் இதுதான். நெக்ஸ்ட் டு சன்கனூர் ஆஃப்கோர்ஸ். என்ன மேட்டர்னா இவனுங்க வந்துட்டு டாக்கிங் எபிலிட்டி தெளிவாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பேர்ட்ஸ் வந்து தெளிவாகவே அட்ராக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு 10 to 15 வேர்ட்ஸ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கும் ஈஸியாக தங்குவாங்க. அண்ட் ஒரு லைஃப் ஸ்பேனுமே பார்த்தீங்கன்னா ஒரு 25+ இயர்ஸ். ஸோ எல்லா விதத்துலையுமே வந்துட்டு ஒரு ஒரு கஸ்டமரா என்ன எதிர்பார்ப்பாங்களோ, ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், ஒரு நல்ல சாஃப்டான ஒரு பேர்டு அண்ட் ரொம்பவே வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு மேனேஜபிளான ஒரு சைஸ். ஆக்சுவலா இந்த சைஸ் வந்துட்டு உங்களுக்கு பேர்டால ஹர்ட்டும் பண்ண முடியாது, நீங்களும் பேர்டை ஹர்ட் பண்றது பெருசா இருக்காது. லைக் இந்த மாதிரி குட்டியா இருக்கும்போது தொலைஞ்சு போயிடலாம் வீட்டுக்குள்ள, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அண்ட் நாய்ஸ் லெவலும் ரொம்ப பெருசா இல்லை. நாய்ஸ் லெவலும் வந்து ஒரு